இது ஒரு புளுத்து போன ஷவர்மா மேக்கிங் வீடியோ. வக்காடு ஓடி அடுத்த 7 ஜம்மத்துக்கு ஷவர்மா சாப்பிடக்கூட முடிவு பண்ணிட்டேன். இந்த காலத்து இளவட்ட பசங்க இளவட்ட பிள்ளைங்களை விரும்பி சாப்பிடுங்க. ஷவர்மா செய்யக்கூடிய கோழிக்கறி எத்தனை நாள் பிரிச்சுக்குள்ள வச்சுதான் தெரியல. அது ஏற்கனவே பழைய கறி பலாப்பழத்து சொலைய பிக்கிற மாதிரி பிக்கிறான் சண்டாளப்பால். இப்போ அதை எப்படி பண்ணுறாங்கன்னு காமிக்கிறாங்க. நேற்று வச்ச கறியை போட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சு தண்ணி வடிஞ்சு கிடக்கு. என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்க? இது எங்கள் ஊரில் சூழத்தில் முடுக்கோழி குத்தி தாண்டா பார்த்துருக்கோம். நீ கெட்டுப்போன கோழிக்கறியை குத்தி ஏறமாக்கிட்டியாடா. ஏற்கனவே அடையாளம் தெரியாமல் கோழிக்கறியை கொத்தி வச்சுருக்க. இதில் பக்தி வேறு. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இந்த பேச்சை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த காலத்தில் வீட்டில் ஒரு வேளை எடுத்து கொடுத்தா 3 வேளை நிம்மதியை சாப்பிட்டு இல்லாமல் இந்த ஷவர்மா வாங்கி சாப்பிட்றீங்களே.